வணக்கம், வெல்கம் டு லைஃப் நேச்சுரல் ஜிடிவி. நான் குஹிலத் சாய் சரவணன் ஃப்ரம் பவானி. 5 நிமிடத்தில் ஆரோக்கியம் உடைய பகுதியில் உங்களை சந்திப்பது மகிழ்ச்சி. அந்த வகையில் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட கேள்வி பதில்கள்லாம் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கான கேள்வி என்னென்னா, காலையில் எழுந்திரிச்சோன்னா அடுக்கு தும்மல் விடாமல் கண்டினியூஸாக தும்மல் வந்துக்கிட்டே இருக்குது. எதுலையுமே கான்சன்ட்ரேட் பண்ண முடியல, கண்ணெல்லாம் சவந்து போயிடுது, மூக்குலேயும் தண்ணி ஊற்றுது, கண்ணு கலங்கிடுது, எதுலையுமே கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. ஒரு ½ அன் ஹவர் 1 ஹவர் வரைக்கும் கண்டினியூஸாக அடுக்கு தும்மல் வருது. வெந்நீர்லாம் குடிக்கிறேன், அப்புறமேல் கொஞ்சமாக சப்சைட் ஆகுது. காலையில் வரக்கூடிய அடுக்கு தும்மலை எப்படி சால்வ் பண்ணலாம்? நிறைய சிரப்ஸ் குடிக்கிறேன், இன்ஹேலர் யூஸ் பண்ணுறேன், என்ன இருந்தாலும் பயனில்லை. எப்படி காலையில் வரக்கூடிய அடுக்கு தும்மலை சரி பண்ணலாம் அப்படிங்கிற கொஷினாக கேட்டிருக்கீங்க. இதுக்கு ஒரு எளிமையான வழி என்ன அப்படின்னா, வெந்தயம் 100 கிராம் எடுத்துக்கோங்க, மிளகு 100 கிராம் எடுத்துக்கோங்க, ஓமம் 100 கிராம் எடுத்துக்கோங்க. இதை லேசாக வறுத்து பொடி பண்ணி ஒரு கிளாஸ் பவுல்லையோ ஒரு பாட்டிலையோ போட்டு வச்சுக்கோங்க. காலையில் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு வெத்தலை எடுத்துக்கோங்க, மேலே உள்ள காம்பும் கீழே உள்ள நுனியும் கிள்ளிடுங்க. வெத்தலைக்கு பேக் சைடு திருப்பினா நரம்புகள் ஓடும், அதையும் அப்படியே சுரண்டி எடுத்துருங்க. சுரண்டி எடுத்துட்டு அந்த வெத்தலையில் இந்த மிக்சர் பண்ணியிருக்கீங்க இல்லையா, இதை 1/4 ஸ்பூன் வைங்க. அந்த வெத்தலையில் நடுவில் 1/4 ஸ்பூன் வைங்க. 1/4 ஸ்பூன் வச்சுட்டு அங்கேயே 1 ஸ்பூன் அளவுக்கு சுத்தமான தேன் ஊற்றி நல்லா அதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி அப்படியே வெத்தலையை மடித்து வாயில் போட்டு மென்று சாரை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே கொண்டு போயிட்டே இருங்க. இது 21 நாள் தொடர்ந்து செய்யுங்க. உங்கள் அடுக்கு தும்மல் எங்கே போணுச்சுன்னு தெரியாத அளவுக்கு ஈஸியாக சால்வ் ஆகும். இது ஒரு எஃபெக்டிவ் ட்ரீட்மெண்ட், சிம்பிள் பட் இட் இஸ் வெரி எஃபெக்டிவ். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அமுத்துங்க. தேங்க்யூ ஸோ மச்.